செய்வேனே. அன்புக்குரியவர்களே, அன்புக்கும் ஐக்கியத்துக்கும் அடையாளமாக இருக்கிற இந்த அசன விருந்துக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த நாளிலே நாம் எல்லாரும் சேர்ந்து ஜெபித்து இந்த வேலையை ஆரம்பிக்க இருக்கிறோம். எனவே இந்த வேலையை பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தில் ஜெபிப்போம். பகல் நேரங்களிலே எல்லாரும் குடும்பமாக வந்து இந்த நல்ல வேலையிலே ஈடுபடுவோம். குடும்பமாக நாம் காணிக்கை கொடுத்து ஆண்டவருடைய நாமத்தை மேம்படுத்தும். ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். எல்லாரும் வலது கரத்தை உயர்த்தி இந்த வேலையை ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்பாண்டதை இயற்கை அனுகூலமாக இருக்கிறையா, பாதுகாப்பான பிரயாணத்தை கொடுங்கப்பா, ஆரோக்கியமான ஆசீர்வாதமான ஒரு உணவை ஆயத்தம் செய்து சமாதானத்தோடு பகிர்ந்து சாப்பிடணும். அந்த கிருபையை தாங்கப்பா. இதை சாப்பிடுற எல்லாரும் சரீரத்திலும் ஆத்மாவிலும் சுகம் பெறணும். எல்லாரும் பரலோக ராஜ்யத்துக்கு வந்து சேரணும். ஆண்டவரை ஆசீர்வதிங்கன்னு சொல்லி ஜெபிப்போம். பரிசுத்த பிதாவே, நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ண மறவாதீர்கள் என்று சொல்லி இருக்கிறீர். உடைய கட்டளை ஏற்றுக்கொண்டவர்களாக இந்த 81வது ஆலய பிரதிஷ்டை பண்டிகைக்காக நன்றி என்று சொல்லுகிறோம். எங்களாலே அல்ல, உம்மாலே ஆயிற்று. எங்களுடைய கண்களுக்கு ஆச்சரியமானது. இந்த ஆண்டு முழுவதும் எங்களை நடத்தினீர் ஐயா. ஆண்டவரே, இந்த நாளிலும் குடும்பமாக வந்து உடைய நாமத்தை மகிமைப்படுத்தினோம். இப்பொழுதும் வசன வேலைகளை ஜெபித்து ஆரம்பித்து வைக்கிறோம். சமையல் கலைஞர்களுக்கு நல்ல ஞானத்தை கொடுங்க. ஆசீர்வாதமான ஆரோக்கியமான ஒரு ஆகாரத்தை ஆயத்தம் செய்ய கர்த்தர் அனுக்கிரகம் செய்யப்பா. விவசாயிகளுக்காக ஜெபிக்கிறோம். வேலை செய்வதற்கு நல்ல வல்லமை கொடுங்க. முன்மாறி மழையை தாங்க. நல்ல விளைச்சலை தந்து விவசாயத்தை வர்த்திக்க செய்வீராக. பொருட்களை பொருத்தனையோடு வாங்கி கொடுத்த பிள்ளைகளுக்காக, பகல் நேரத்தில் வந்து வேலை செய்கிற குடும்பங்களுக்காக ஸ்தோத்திரம். நாம் எல்லாரும் கிறிஸ்து என்கிற சரீரத்திலே ஒரே குடும்பமாய் இருக்கிறோம். அன்போடும் ஐக்கியத்தோடும் சமாதானத்தோடும் இந்த வேலைகளில் ஈடுபட கற்றுக் பலன் தாரும். உடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நேர்த்தியாக, அழகாக, ஆச்சரியமாக, சுவையாக இந்த உணவு ஆயத்தம் செய்யப்படுகிறது. பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே இதை ஜெபித்து ஆரம்பித்து வைக்கிறோம். ஆமென். எண்ணின காரியம் யாவும் முடிக்க, எண்ணின